இந்த ரயில் நிலையம் இரவு வந்தா உயிரோடு இருக்காது. நள்ளிரவு 12 மணி, எந்த பாதையும் இல்லாத இடத்துல ஒரு ரயில் வரும். சத்தம் போடாது, நிலையத்தை நின்று போக வைக்கும். ரயில் மனிதர்களை ஏற்றாது, ஆத்மாக்களை மட்டும். ஒரு நாள் நான் தனியாக அந்த நிலையத்துல நின்ன. ரயில் நின்றது. கதவு மெதுவாக திறந்தது. உள்ள பார்த்தேன், என் முகம்தான். ஆனா கண்கள்ல உயிரே இல்ல. அவ சிரிச்சு சொன்னா, நீ இப்போ உயிரோட இல்ல. இந்த நேரம் என் பின்னால யாரோ சுவாசம். திரும்பி பார்த்தேன், நான் தான் தரையில சாகர நிலையில. ரயில் ஹார்ன் ஒலிச்சது. இந்த தடவை என் பேரோட. இப்போ இந்த வீடியோ நீ பாக்குறீங்கன்னா அடுத்த பயனே நீங்க.